ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், மை ஹீரோ டாடி சேனலில் இன்னைக்கு குக்கிங் ஸ்பெஷல் ஷோக்காக ஒரு ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணியிருக்கோம். அவங்க யாருன்னா குக்கிங் ஸ்பெஷல் குயினா திவ்யா தாங்க. திவ்யா ஸ்பெஷலாக ஒரு மேஜிக் ரவா லட்டு செய்ய போகிறாங்களாம். அதுவும் 10 நிமிஷத்தில் பண்ணிடுவாங்களாம். அது எப்படி செய்யறதுங்கிறத இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லித்தர போகிறாங்க. வாங்க அதை பார்த்தரலாம். வெல்கம் டு ஷோ திவ்யா. அதை செய்யறதுக்கான என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தரலாங்களா? வாங்க பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வெள்ளை ரவை, சர்க்கரை, நெய், காஞ்ச திராட்சை, பால், ஏலக்காய், மொத்தம் 6 பொருளும் தான் மேஜிக் ரவா லட்டு ரெடி தான். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வானொலி அதில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் நெய்யை ஊற்றிக்கலாம். அப்புறம் 2 கப் ரவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1.5 கப் அளவு சர்க்கரை பவுடரையும் ஏலக்காவும் மிக்ஸ் பண்ணி அதை ரவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, பாலை மிக்ஸ் பண்ணி அதில் குட்டி குட்டி பால்ஸ் மீன்ஸ் உருண்டையை பண்ணிக்கிட்டு அதில் காஞ்சி திராட்சையை வச்சு டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா ரவா லட்டு 10 நிமிஷத்தில் ரெடி. அதுக்கான ரீகேப்ஸை பார்த்தலாம் வாங்க. ரீகேப்ஸை பார்த்துட்டு மை ஹீரோ டாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷோஸை நம்ம மை ஹீரோ டாடி சேனலில் இனிமேல் பார்ப்பீங்க. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் ஐடியாஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்